Hi friends. அடிக்கடி சளி பிடிக்க என்ன காரணம், அதை எப்படி வீட்டிலேயே சரி செய்கிறது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் கமெண்ட்டில் கேட்ட கேள்விக்கான ஆன்சர் தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் சிஸ்டர், எனக்கு இருமல் தொடர்ந்து வருது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருமல் தொடர்ந்து வருது அப்படின்னாலே மோஸ்ட்லி நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இருமல் தொடர்ச்சியாக வருங்க. நுரையீரலில் வைரஸ் பாக்டீரியாவில் இன்ஃபெக்ஷன் ஆயிருந்துச்சுன்னா தொடர் இருமல் வரும். இதை தவிர இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் தொடர் இருமல் வருங்க. தொடர் இருமல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பெஸ்ட்டான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஹோம் ரெமெடி, ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அரை கிளாஸ் வந்ததும் அதை வடிகட்டி மிதமான சூடு இருக்கும்போது அதில் 1 டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து குடிச்சோன்னா இருமல் சரியாகிடுங்க. ரெண்டாவது ஹோம் ரெமெடி, ஒரு கிளாஸ் தண்ணியில் 2 ஏலக்காய் 2 கிராம்பை தட்டி போட்டு கொதிக்க வச்சு அரை கிளாஸ் வந்ததும் அதை வடிகட்டி மிதமான சூடு இருக்கும்போது அதில் 1 டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து குடிச்சோன்னா இருமல் க்யூர் ஆயிருங்க. மூணாவது ஹோம் ரெமெடி, மிளகு சேர்த்த மஞ்சப்பால். ஒரு கிளாஸ் பாலில் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், பனங்கற்கண்டு சேர்க்கலாம், இல்லைனா தேன் சேர்த்து கூட கலந்து குடிக்கலாங்க. இந்த 3 ஹோம் ரெமெடியுமே ரொம்பவே பவர்ஃபுல்லான ஹோம் ரெமெடிங்க இருமலுக்கு. இந்த 3ல் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்க. எல்லா வகையான இருமலுக்குமே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாங்க.